Hello everyone, இந்த வீடியோவில் பொட்டுக்கடலை யூஸ் பண்ணி ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோஸ்டட் கிராம் லட்டு. இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். One cup பொட்டுக்கடலை or roasted gram, 1 cup sugar, 4 ஏலக்காய். உங்களுக்கு சுகர் லெவல் கம்மியாக வேணும்னா நீங்கள் அதை லெஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிற ஃப்ரைடு கிராம் சுகர் அண்ட் ஏலக்காய் மூணையும் இந்த மாதிரி ஒரு ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கீ. இப்போ நம்ம எடுத்துருக்கிற கீயை கொஞ்சம் வார்ம் பண்ணிவிட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த மாவோட சேர்த்தணும். நம்ம சேர்த்த கீ அந்த மாவில் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கீயை சேர்த்ததுக்கப்புறம் மாவோட பதம் ஒரு ஃபர்மாக ஒரு உருண்டை உருட்டுற அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த லட்டுக்கு நம்ம எடுத்துருக்கிற பொரிக்கடலையை நான் எப்போவுமே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஒரு நல்ல வாசம் வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு தான் நான் பவுடர் பண்ணுவேன். ஃப்ரை பண்ணாமலும் நீங்கள் பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்டட் கிராம் லட்டு ஆர் நெய் விலங்காய் ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் ரெசிபி. I hope you like it. I thank you for watching and I'll see you next time.